அனைவருக்கும் வணக்கம். இப்போ மறுபடியும் நீங்கள் இன்னும் ஒரு மரம் பார்க்குறீங்க. இந்த மரத்தோட பேர் அரச மரம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த மரம் இங்கே கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இது ரோட்டு ஓரமாக இருக்குது. அதை நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த விழுதுகளெல்லாம் விழுந்து எப்படி அந்த மரத்தையே மறைச்சிடுதுங்க பாருங்கள். அந்த மரத்தோட அடிபாகம் ரொம்ப பெருசாக இருக்குது. அதுதான் உங்களுக்கு நான் வீடியோ பிடிச்சி காட்டணும்னு பார்த்தேன். ஆனால் அந்த விழுதுகள் இப்படி கீழே எல்லாம் விழுந்து பரவி அந்த மரத்தோட அடிபாகத்தை எனக்கு சரியாக உங்களுக்கு காட்ட முடியல. இந்த மரமும் யாருக்கும் இதை பற்றின விஷயங்கள் தெரியாது. ஏன்னா அரச மரக்குச்சி ஆலமரக்குச்சிலாம் பல்லு விளக்குனா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் யாருக்கும் இதை பற்றி அவ்வளோவா தெரியாது. அதனால் இவர் ரோட்டு ஓரம் அப்படியே நின்றுக்கிறார், காவல் காக்கிற மரம் மாதிரி. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.